நாங்கள் ப்ராடக்ட் மட்டும் செல் பண்ண மாட்டோம், உங்கள் வீட்டில் உங்களையே பில் பண்ண வைப்போம். இதுதான் ஐக்கியாவோட ஸ்ட்ராட்டஜி. 1943 ஐக்கியாவை ஃபவுண்ட் பண்ணது இங்குவார் கேம்ப்ராட்னு சொல்லி ஒரு ஸ்வீடன்காரர். அவங்களோட பிஸ்னஸ் மாடல் என்னன்னா காஸ்ட் கட்டிங் ப்ளஸ் கஸ்டமர் இன்வால்வ்மெண்ட் ஈக்குவல் டு லோ ப்ரைஸஸ் அண்ட் ஹை ப்ராஃபிட்ஸ். இங்கே இவங்களோட பிஸ்னஸ் ஸ்ட்ராட்டஜி ரொம்ப சிம்பிள். ஃப்ளாட் பேக் மாடல்னு ஒரு ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணுறாங்க. ப்ராடக்ட்ஸ் ஆர் பேக்ட் இன் பாக்ஸஸ், டிரான்ஸ்போர்ட்டட் ஈஸிலி அண்ட் அசம்பிள் பை த கஸ்டமர். இதனால் ஷிப்பிங் அண்ட் ஸ்டோரேஜ் காஸ்டஸ் ஆப்வியஸாக ரெடியூஸ் ஆகும். இட் இன்க்ரீசஸ் த குளோபல் ஸ்கேலபிலிட்டி. அப்புறம் செல்ஃப் சர்வீசஸ் அண்ட் ஷோரூம் மாடல். நீங்கள் பார்த்துருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஐக்கியாவில் கஸ்டமர்ஸ் வாக் த்ரூ மேஸ் லைக் ஷோரூம், நோட் டவுன் த ப்ராடக்ட்ஸ், பிக் தம் ஃப்ரம் த வேர் ஹவுஸ் அண்ட் செல்ஃப் செக் அவுட். தே ஸ்டே லாங்கர், தே see more products and buy more. Private labels, 95% of IKEA products are made in house, high margin, no middleman. இங்கே காஸ்ட் லீடர்ஷிப் என்னன்னா ஐக்கியா ஃபோக்கஸஸ் ஆன் வேல்யூ இன்ஜினியரிங், சிம்பிள் டிசைன், அஃபோர்டபுள் மெட்டீரியல்ஸ், எஃபிஷியன்ட் சப்ளை செயின். இங்கே ஒரு எமோஷனல் கனெக்ட் பில்ட் ஆகுது. ஐக்கியா யூ பில்ட் இட் யுவர் செல்ஃப், சென்ஸ் ஆஃப் ஓனர்ஷிப். ஐக்கியா எஃபெக்ட் கஸ்டமர்ஸ் வேல்யூ இட் மோர் ஈவன் இஃப் இட்ஸ் ப்ரீமியம். இங்கே பார்த்தீங்கன்னா லோ காஸ்ட் இட்ஸ் நாட் ஆல்வேஸ் ஈக்குவல் டு லோ குவாலிட்டி. இட்ஸ் ஆல் அபவுட் த எஃபிஷியன்சி. இங்கே மெயினான திங் என்னன்னா ஐக்கியாவோட ப்ராஃபிட்டோட சீக்ரெட், நீங்கள் தான் ஒர்க்கராக இருக்கீங்க பட் ஹாப்பியாக இருக்கீங்க, நீங்கள் தான் பில் பண்ணுறீங்க.